Hi friends, welcome back to Single Ulla. இன்னைக்கு நாம எங்க போறோம்னா நாமக்கல்ல இருக்கிற கொல்லிமலை எங்க ஊர் கொல்லிமலைக்கு தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு கூட்டி போறேன். And then இந்த கொல்லிமலையில வந்து என்னென்ன பிளேஸ் விசிட் பண்ணலாம் and எங்க என்னென்ன பார்க்கலாம் அப்படினு சொல்லி இன்னைக்கு நான் எல்லாத்துக்கும் காமிக்க போறேன். அப்படியே வாங்க வீடியோக்குள்ள போய்ட்டு என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். Okay. நம்ம கரெக்டாக நிற்கிற இடம் பார்த்திங்கன்னா கொல்லிமலையோட ஃபஸ்ட் ஏர்பின் பெண்டு. இந்த பெண்டிலிருந்து நம்ம பெண்டு வந்து எப்படி இருக்குது, ரோடு எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஃபஸ்ட்டு பார்ட் ஃபுல்லாக ரோடு எப்படி இருக்குது மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம்.
ஓகே, இப்போ நம்ம ஃபைனலாக கொல்லிமலை என்ட்ரி ஆயிடுச்சு. இது கொல்லிமலை நம்ம என்ட்ரி ஆனே ஃபஸ்ட் ஏரியா சோளக்காடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு பார்ட்டில் ஃபுல்லாக ரோட் வியூஸை பார்த்தாச்சு. செகண்ட் பார்ட்டில் மற்றதெல்லாம் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சிங்கிள் சோலா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.